भ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवाचादि गौर भक्त वृंदा लाइव हरे बदल कृष्णा हरे हरे कृष्णा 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 कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम हरे राम राम हरे राम हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे हरे कृष्ण कृष्ण हरे राम हरे राम राम हरे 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 जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय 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 श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र जय गौरभक्त वृंदा वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय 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 श्री श्री चैतन्य जय चैतन्य जय नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौरभक्त गौरभक्त वृंदा वृंदा हरे कृष्णा ओम तत्सत हरे कृष्ण स्क्रीन தெரியுதா தெரியுது மத்த படம் 247 நல்லா இருக்கு மாதாஜி. படம் அப்படியே கலர்ஃபுல்லா இருக்கு. थैंक यू माता जी हरे कृष्णा 247 माताजी 250 250 माताजी 250 250 250 ஓகே ஓகே நோ ப்ராப்ளம் ஹரே கிருஷ்ணா ஓம் டு நம்ம இது வரைக்கும் என்ன படிச்சோம் என்ன படிச்சிட்டு இருக்கோம் உடுப்பி கிருஷ்ணர் வந்து உடுப்பில கொண்டு வந்து அதை பிரதிஷ்டை செய்யறாங்க மாதாஜி. ஓகே அதுக்கப்புறம் உடுப்பி அந்த கிருஷ்ணர் வந்து சந்தன கட்டையை கொடுக்குறாங்க அதுல இருக்கிற ஒரு கிருஷ்ணர் அவங்களுக்கு கிடைக்குது அது அததான் வந்து கொண்டு வந்து ஓகே அண்ட் இன்னைக்கு வந்து என்ன ஏகாதசி பராய கதர்சி அபரா ஏகாதசி சோ ஏகாதசியோட கதைகளை யாருக்கு சொல்றாங்க கிருஷ்ணர் வந்து யுதிஷ்டருக்கு சொல்றாருன்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஸோ எல்லாம் கரெக்ட் 24 ஏகாதசி ஒரு வருஷத்துல வருது அந்த 24 கதைகள் அவர் வந்து யுதிஷ்டர் கிட்ட சொல்றாரு ஒரு க்ளோரி பத்தி तत्ववादी गुण प्रभु के मायावती जानी प्रथमा दर्शने प्रभु के ना कैल संभाषणे शने தத்துவவாதி பிரபுகே மாயாவாதி பிரதம தர்ஷனே பிரபுகே நா கைல சம்பாஷனே. தத்துவவாதி வைஷ்ணவர்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை முதலில் கண்டபோது அவரை ஒரு மாயாவாதி சன்னியாசியாக கருதியதால் அவருடன் அவர்கள் உரையாடவில்லை. ஹரே கிருஷ்ண மாதது. அவரை பார்த்தா சன்னியாசி வந்து யாருக்கு அவரை ஆமா பார்த்தா சைத்தன்ய மகாபிரபு சன்னியாசி ரூபத்துல தான் இருக்காரு அண்ட் இருக்காரு கண்டிப்பா மாதாஜி. மாயாவதி சன்னியாசி மாதிரி தான் இருப்பாரு ஏன்னா அவரோட சார் அவரை பார்த்தா அப்படியே ஒரு அப்படிதானே இருக்கும் மாதாஜி. ஒரு எப்படி நமக்கே இருந்தாலும் ஒரு ஆமா பட் அந்த பாயிண்ட் இன் டைம்ல அவர் சன்னியாசி எதுக்கு அவங்களுக்கு மாயாவதி சன்னியாசியான்னு சந்தேகம் வருது அவருடைய இதை அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அவங்களுக்கு நீங்க கொஞ்சம் தானே சொன்னீங்க சந்தேகம். அவளை பார்த்தா மாயாவதி சன்னியாசி மாதிரி இருக்கான்னு சோ அவங்களுக்கும் அப்படி தோணாது இல்ல அவங்க இன்னும் எக்ஸால்டட் இல்ல அப்ப அவங்களுக்கே மாயாவதி சன்னியாசி அந்த சந்தேகம் வருதுச்சு பத்மா மாதாஜி ஒரு பாயிண்ட் கொண்டு வந்தாங்க நம்மளுக்கே சைத்தன்யா வந்து ஒரு காடு அப்படின்னு தோன்றச்சு அவங்களுக்கு வந்து ஏன் மாயாவதி சன்னியாசின்னு டவுட் வருது சரி மாயாவதிகளுக்கு அந்த சந்தேகம் வரலாம் பட் வைஷ்ணவ சந்தேகம் அவங்களுக்கு அதுதான் சன்னியாசின்னு சொன்னாலும் மாயாவதி சன்னியாசினா அப்ப அவருடைய குரு வந்து மாயாவாதி தான் ஓகே அவரோட குரு யாருன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க போய் கேட்டாங்களா அவங்க பேசவே இப்பதானே முதல் பாக்குறாங்க அவங்க. கரெக்ட் சோ அவங்க குரு யாருன்றதே தெரியறதுக்கு முன்னாடி ஏன் சந்தேகம் வருது ஏகதண்டம் வச்சிருப்பாரு மாதாஜி இல்ல அதுதான் உடச்சிட்டாரு நித்யானந்தா பிரபு ஆமா தூள் ஆகிட்டாரு அந்த பாயிண்ட் கரெக்ட் பட் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பிரேமா மாதாஜி அவரோட பேரை வச்சு நான் ஆல்ரெடி சொன்னேன் சில பேர்களை வச்சு எந்த கேட்டகரி சொல்லலாம் அப்படின்னு ரைட் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யான்றது அவருக்கு விருப்பப்பட்ட பேர் கிருஷ்ணரால இருந்தாலும் இந்த சைத்தன்யா இதெல்லாம் செகண்டரி நேம்ஸ் பாரதி சைத்தன்யால வந்து சிருங்கேரி இதுல கொடுக்கறது மாதாஜி
அதனால இவருக்கு சைத்தன்யான்னு இருக்கிறதுனால அப்படி நினைச்சிட்டாங்கன்னு அதுலயும் நினைக்கிறேன். அதுலயும் பாரதின்றது லிட்டில் மோர் ஹையர் கிளாஸ், சைத்தன்யா அந்த இதெல்லாம் இன்னும் சர்நேம் வந்து இன்னும் குறையிறது ஸ்டேட்டஸ். அதனால இவர் வந்து மாயாவதிலேயே செகண்ட் லெவல் ஆஃப் மாயாவதி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியரா அந்த நேமை வச்சு அவங்க ஜட்ஜ் பண்றாங்க. இன்னும் அவர் குரு யாரு, அவர் பாவம் என்னலாம் ரொம்ப அப்சர்வ் பண்ணல. பாச்சே பிரேமா வேஷே தேக்கி ஹைல சமத்காரா வைஷ்ணவா ஞானே பகுதா கரில சாத்காரா சத்காரா. ते प्रेमावेशा देखी गैला चमत्कारा வைஷ்ணவ ஞானே பகுட கரில சத்காரா. மொழிபெயர்ப்பு. பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை பரவசமான அன்பில் கண்ட பிறகு அவர்கள் ஆச்சரியத்தால் வியந்தனர். பின்னர் அவரை ஒரு வைஷ்ணவராக கருதி அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை அளித்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் மாயாவதி உடனே அஃப்கோர்ஸ் எப்படி இருந்தாலும் வெல்கம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம், என்ன பார்த்தோம், வதந்தி தத்துவ வித்தஸ் தத்துவம் யக்ஞாயம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்தியதே. வெரி கிளியர்லி நம்ம பார்க்குறோம் இந்த மாதிரி வைஷ்ணவ சன்னியாசிக்கும் இவங்களுக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னா இந்த 3 ஃபார்ம்ல ரியலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. இப்போ வந்து இவங்க வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு தெரியுது இந்த 3 ஃபார்ம்ல இருக்கிறதுனால யூஸ்வலா மாயாவதி சன்னியாசிக்கும் மரியாதை கொடுப்பாங்க. பட் இது ஆத்மபூர்வமா கொடுப்பது. இப்போ யாராவது வந்தாங்க வச்சுக்கோங்க, நம்ம எல்லாருமே வந்து ஹலோ அப்படின்னுவோம். ஆனா நம்ம பரம்பரை நம்ம டீச்சர்னா இன்னும் பிடிக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி இவர் வந்து இவங்களது உடனே அவர் ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க. தான் பாராந்தரே கர்வஜான கௌர சந்திரா தான் சபா கங்கே கோஷி. ஒண்ணு இருக்கு மாதாஜி. 252 மாதாஜி. அதுக்கு விட்டுட்டு. முதல்ல 259. வைஷ்ணவாத் வைஷ்ணவாता संबारा अंतरे गर्वज्ञानी ईशा था शिया किचू खाहे गौरमणि. ஈஷத் ஆசியா கிச்சு ககே கௌரமணி. தத்துவவாதிகள் தங்களது வைஷ்ணவத்தில் பெரும் கர்வத்துடன் இருப்பதை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே அவர் மெல்லிய புன்னகையுடன் அவர்களிடம் பேசத் தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து இப்போ வந்து பேச போறாரு. ஏன்னா அவங்க வைஷ்ணவான்ற அகங்காரம் இருக்கு இல்லையா? அதனால அவர் இப்போ வேற என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். தாசா பாரத் அந்தர கர்வா ஜானி கௌர சந்திரா தாசாபா சாங்கே கோஷ்டி கரில ஆரம்ப தாசபரஹந்தரே சர்வஜனி கௌரச்சந்திர தாசபா சங்கே சுகோஷ்டி கரிலஹரம்பா. அவர்கள் மிகவும் கர்வமுடன் இருப்பதை உணர்ந்த ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு தமது உரையாடலை தொடங்கினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத்வவாதி ஆச்சாரியா சபா சாஸ்திரேத பிராவீனா தாண்ட்ரே பிரஷ்ன கைல பிரபு ஹானா ஏன தீனம். तत्ववादी आचार्य सब शास्त्रे रेदे प्रवीणा तारे प्रश्न कैले प्रभु தத்துவவாத சமுதாயத்தின் முக்கிய ஆச்சாரியர் சாஸ்திரங்களில் மிகவும் கற்றறிந்த பண்டிதராக இருந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவரிடம் பணிவான முறையில் வினா எழுப்பினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம பார்ப்போம் இவர் ஏன் மத்தவங்க ஃபர்ஸ்ட் 2 கேட்டகரி. இப்போ சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா புத்த பிட்சுகிட்டயும் போறாரு, மாயாவதி சன்னியாசிகிட்டயும் போறாரு. நம்மள வந்து போக வேணான்றாரு, ஆனா அவர் உண்டி போறாரு. எதுக்கு? சிவன் கோயிலுக்கும் ஒரு எக்ஸால்டட் போறாரு. மாதாஜி. ஆ? அவர் எக்ஸால்டட். அவர் நம்ம ஏன் அவர் போறாரு? அவர் எங்க போனாலும் டிஸ்டர்ப் ஆக மாட்டார், நம்ம ஆயிடுவோம். நம்ம ஏன் போகலன்னு கேட்கல, பட் ஏன் அவர் போறாரு? there's a purpose இல்லையா? போய் அங்க இருக்கிறவங்களையும் வைஷ்ணவ எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்கணும்னு அவர் எடுத்துக்காட்டா போறாரு மாதாஜி. இல்ல மல்லிகா மாதாஜி சொன்னதா கரெக்ட் ஆன்சர். எல்லாருமே வைஷ்ணவாவை கன்வெர்ட் பண்ணணும்ன்றதா ஐடியா. ரைட். மதிப்பு கொடுக்கறது அவர் பிஹேவியர். அது தேடி போய் கொடுக்க வேணாம். நம்ம வீட்டுக்கு வரவங்களா இருந்தா நம்ம வந்து மரியாதை யாரா இருந்தாலும் கொடுப்போம். நம்ம தேடி போய் சிவா கோயில் போகணும், இந்த கோயில் போகணும் நம்ம தேட வேண்டாம் இல்லையா? அதனால வந்து எதுக்குன்னா இவங்க வந்து இவங்கள மாத்துறதுக்கு. சோ அவர்கிட்ட ஒரு பர்பஸ் இருக்கு. சரி, அவங்கள மாத்துறதுக்கு தான் அவர் அங்க போனாருன்னா அப்ப ஏன் வைஷ்ணவர்களை மீட் பண்றாருன்றதுக்கு இது ஆன்சர். ஏன்னா நம்ம சொல்லுவோம் இல்ல, இவர் வந்து ஓகே புத்த பிட்சுவா பார்த்தது ஓகே, மாயாவதியை பார்த்தது ஓகே, அவங்களெல்லாம் மாத்தணும். இப்போ ஏன் வைஷ்ணவர்களை மாத்தணும்? அவங்க ஆல்ரெடி வைஷ்ணவர்களே அப்படின்றதுக்கு இப்போ பார்க்கலாம். சாந்தியா சாதனா மீனா ஜானே பால மாதே சாந்தியா சாதன ஸ்ரேஷ்டா ஜானஹா மாதே. சாத்திய சாதனா ஆமீனா ஜானி பால மத்தே சாத்திய சாதனா சிரேஷ்ட ஜானாக ஆமாதே. சைத்தன்ய மகாபிரபு கூறினார், வாழ்வின் குறிக்கோள் என்ன என்பதனையும் அதனை எவ்வாறு அடைவது என்பதையும் நான் அறியேன்.
அந்த தலை சிறந்த குறிக்கோளையும் மனித சமுதாயம் அதனை எவ்வாறு அடைவது என்பதையும் அருள் கூர்ந்து எனக்கு அருள் விளக்குவீராக. இவர் ஆரம்பிச்சிட்டாரா? இவரை கிளாஸ் எடுத்தா எனக்கு தெரியாது. வேர்ல்டு லைஃபோட இம்பார்ட்டன்ட், ஹியூமனிட்டி பத்தி எதுக்கு அச்சீவ் பண்ணும், பெஸ்ட் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பாகவதம்லயும் 6 கேள்வி கேட்பாங்க, ரைட்? அது என்ன அந்த 6 கேள்வி? உலகத்திற்கு நன்மை தருவது எது? எக்ஸலண்ட். வாட் இஸ் த கிரேட்டஸ்ட் பெஸ்ட், வாட்ஸ் த பெஸ்ட் திங் ஃபார் இன் லைஃப், கரெக்ட்? எய்ம் ஆஃப் லைஃப். அதேதான் கேள்வி இது ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் கேட்டதால வசுதேவருக்கும் தேவகிக்கும் கிருஷ்ணர் என் மகனாக பிறந்தார். 3வது கொஸ்டின், வசுதேவருக்கும் இது எதுக்கு பிறந்தார்? ரேண்டமா சொல்லுங்க, என்ன ஆர்டர்ல வந்தாலும் பண்ணுவோம். நன்மை பாகவத தரக்கூடிய பகவான் மறைந்த பிறகு அவருடைய இதெல்லாம் 6வது கொஸ்டின். தர்மங்களுக்கு இதெல்லாம் எங்கு போய் மறைந்தது? மறைஞ்சு போச்சு. எங்கு கரெக்ட். போய் So, அடைந்தது? மறைஞ்சு போச்சுன்னு இல்ல, அடைந்தது அடைந்தது after the Lord's departure, where did Dharma take shelter? So basically தர்மம் எங்க போய் ஷெல்டர் ஆஃப் எடுத்தது, ரைட்? So எல்லா 1 வேதங்களின் 6. சாராம்சம் இது. எல்லா வேதங்களின் சாராம்சம். எக்ஸலண்ட். 2வது கொஸ்டின் அதான், எல்லா வேதங்களின் சாரம் என்ன? வாட் இஸ் த எசன்ஸ் ஆஃப் ஆல் ஸ்கிரிப்சர்ஸ்? அப்புறம் அவருடைய லீலைகள், குணாவதாரங்கள், எக்ஸலண்ட். அவருடைய லீலாவதாரங்கள். ஸோ அவரோட அட்வென்ச்சர்ஸ் 4வது, ரைட்? அதாவது புருஷ அதாவது குணாவதாரர்கள். நெக்ஸ்ட் 5th வந்து அவங்களோட லீலா, பாஸ்ட் டைம் ஆக்டிவிட்டிஸ் என்ன, இதுதான் கேட்கிறாரு. அதுல வாட் இஸ் த எய்ம் ஆஃப் லைஃப்ன்றது அவரோட ஃபர்ஸ்ட் கேள்வி, ரைட்? வாட் இஸ் த, எல்லாத்துலயுமே அதான் வரும். இங்க கேட்கறதும் வாட் இஸ் த கிரேட்டஸ்ட் இன் லைஃப்னு கேட்குவாரு. அப்புறம் சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட பரீட்சித் கேட்கறதும் அதான் கேட்பாரு. வாட் இஸ் த கிரேட்டஸ்ட் திங் ஃபார் அ லிவிங் மேன் அண்ட் அ டையிங் மேன், வாட் ஷுட் ஒன் டூ அப்படின்னு அதே தான் இங்கேயும் கேட்கிறாரு இவரும். ஏன்னா அப்ப வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் லைஃப்ன்றது எல்லாத்துக்குமே தெரியணும். இப்போ வந்து யாராவது நம்ம ஃபோன் பண்ணா கூட நம்ம என்ன நினைப்போம், நம்ம கேட்க மாட்டோம், ஆனா நினைப்போம் இவங்க எதுக்கு ஃபோன் பண்ணாங்க நம்ம கேட்போம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஏம் இருக்கணும். சும்மா ஃபோன் பண்ணாங்கன்றதுல கூட ஒரு ஏம் இருக்கு. என்னன்னா நீங்க எப்படி இருக்கு, நலமான்னு கேட்கறதுக்கு பண்றாங்க. ஸோ எவ்ரி திங் ஹாஸ் ஏம். சும்மான்ற வார்த்தை இல்லை. ஹலோ ஹவ் ஆர் யூ அப்படின்ற ஹலோ ஹவ் ஆர் யூலயும் ஒரு ஏம் இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ன்ற மாதிரி. இல்ல மாதாஜி அது கூட இல்ல, சும்மா போனா போட்டும் ஒரு ஹலோ சொல்லலாம்னு கால் பண்ணாங்க, அந்த ஹலோக்கும் ஒரு மீனிங் இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு இருக்கும், ரைட்? ஸோ அதனால வாட் இஸ் த எய்ம் ஆஃப் லைஃப்ன்றது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதான் எல்லாருமே கேட்கறாங்க அப்படின்றதுக்கோசரம் இதை கொண்டு வந்தேன். आचार्य कहा वर्णाश्रमा धर्म कृष्ण संपर्पणा यही है या कृष्ण भक्तेरा श्रेष्ठ साधना. हरे कृष्णा. आचार्य कहे वर्णाश्रम धर्म कृष्ण समर्पणा एक या कृष्ण பக்தேரா சிரேஷ்ட சாதனா. மொழிபெயர்ப்பு. 4 காந்தியனின் செயல்பாடுகளும் 4 ஆசிரமங்களும் கிருஷ்ணரால் அர்ப்பணிக்கப்படும் பொழுது அவை வாழ்க்கையின் உயர்ந்த இலக்கை அடைய சிறந்த வழிமுறையாக அமைகின்றன என்று ஆச்சாரியார் பதிலளித்தார். ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. சோ இதுதான் நம்ம பார்த்தோம் பகவத்கீதால. பாகவதம்ல ஒரு ஸ்லோகம் இதே வரும். அதாவது அந்த 4 பேசிக்கலி நம்ம அது 4 ஃபர்ஸ்ட் அந்த 4 நாள் என்னது, வர்ணாஸ் நாள் என்ன? பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்ரர். ஆசிரமங்கள் பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரி, கிரகஸ்தர், வானப்பிரஸ்தம், சன்னியாசி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். ஸோ இந்த 8 இருக்காங்க இல்லையா? ஸோ வர்ணா, ஆசிரமா, ஆக்குபேஷனல் டியூட்டிஸ் வர்ணா, ஆசிரமா வந்து சோஷியல் ஆர்டர்ஸ். இந்த 4 செட்டுமே எதுக்கு, எதுக்கோசரம்னு சொல்லியிருக்காங்க? டு அச்சீவ் த ஹையஸ்ட் கோல். அதாவது கிருஷ்ணர் தான் கிரேட் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் கேள்வி. இப்போ இதே வச்சு இந்த 4 இது இருந்தாதான் லாபம், இல்லைன்னா வேஸ்ட்ன்னு நம்மளுக்கு ஒரு ஸ்லோகம் வரும், மனப்பாட ஸ்லோகம். அது என்னது? பாகவதம்ல தர்ம ஸ்வனுஷ்டித பும்சாம். அது வேற. தர்ம ஸ்வனிஷ்டித வர்ணாசிரம விபாகசக தர்மஸ்ய ஹரிபோல். வெரி நைஸ். அத பும்பி த்விஜ தேஷா வர்ணாசிரம விபாகசஹ ஸ்வனிஷ்டிஷ்யஸ்ய தர்மஸ்ய சம்சித்திர் ஹரிதோஷனம். ஹரியை மீட் பண்றதுக்கு தான் அது இருக்கணும், ரைட்? ஹரிதோஷனம். அது இல்லைன்னா இட்ஸ் வேஸ்ட், ரைட்? நீங்க சொல்றது வந்து என்னது, பிரேமா மாதா நீங்க சொன்ன என்ன ஸ்லோகம்? அது வந்து மக்களை தூண்டணும். பகவான் தர்ம ஸ்வனுஷ்டித பும்சாம் விஸ்வக்சேன கதாசுயக நோத்பாதையே எதிரத்தின்
சிரம ஏவகி கேவலம். இது கூட மோரலஸ் சொல்லலாம். ஏன்னா தர்மஹ ஸ்வனுஷ்டித பும்சான், ஆனா தர்மம் அதாவது பகவான் வந்து தூண்டணும். ஒரு தொழிற்கடமையை செய்யணும்னா அந்த தொழிற்கடமை பகவானுடைய இதுல வந்து அவங்களுக்கு அதை தூண்டி விடணும், அந்த மோட்டிவேட் ஆசைய. பண்ணணும். ரைட்? தர்மஹ ஸ்வனுஷ்டித பும்சான் விஸ்வக்ஷேனோ கதாசுவ. விஸ்வக்ஷேனா அதாவது நம்ம வசுதேவரை பத்தி நம்மளுக்கு ஃபீலிங் வரணும். இல்லைன்னா இட்ஸ் ஒன்லி வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு. ஸ்ரம ஏவை கேவலம்னா அந்த வெறும் கவர்ச்சியை தரணும்னு போட்டிருப்பாங்க. பகவானின் கவர்ச்சியை தூண்டவில்லை என்ற அப்படின்னு. கவர்ச்சி இல்ல, கவர்ச்சி இல்ல, கவர்ச்சி இல்ல, பகவானை பற்றிய பகவானே செய்திகள், அந்த செய்திகளை ஆசைப்படணும் கேட்கறதுக்கு. கதாசுவனா the taste of Lord அப்படின்னாங்க. கவர்ச்சி ஒண்டி சொல்ல, அந்த God consciousness, right? அது கான்சியஸ்னஸ் எப்படி வேணா இருக்கலாம். பட் எண்ட் ஆஃப் டே அந்த God conscious if you can't awaken பண்ணலனா ஸ்ரம ஏவை கேவலம், அது வேஸ்ட். ரெண்டுமே கரெக்டா பொருந்தும் இந்த இதுக்கு. வெரி நைஸ் போத் ஆஃப் யூ மல்லிகா. அது இது இப்படி ரிலேட் பண்ணாதான் நம்ம டக்குன்னு போயிட்டு வருவோம். ஸோ அது வந்து ரெண்டுமே வந்து பர்பஸ் ஆஃப் தர்மா அண்ட் ஆசிரமம். கனெக்ட் பண்ணல காடனா அது வேஸ்ட், அது கனெக்ட் பண்ணணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுமே வந்து இததான் சொல்றாங்க. பஞ்ச வித்யா முக்க பானா வைகுண்டே கமனா சாத்யா ஸ்ரேஷ்ட ஹாயா ஏ சாஸ்திர நிரூபானா. பஞ்சவித முக்தி பஞ்ச வைகுண்ட கமன சாத்யா ஹாயா ஏ கோமதி மாதாஜி படிக்கிறாங்க போல இருக்கு. கருணாஸ்மரத்தின் தர்மத்தின் கடமைகளை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிப்பதன் மூலமாக 5 விதமான முக்தியை பெற்று ஆன்மீக உலகமான வைகுண்டத்திற்கு செல்வதே வாழ்வின் சிறந்த குறிக்கோள் ஆகும். இதுவே எல்லா சாஸ்திரங்களின் நிரூபணமும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த வர்ணாசிரமம் நான் ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பர்பஸ் இருக்கும் அப்படின்னு. அந்த வர்ணாசிரமம் அச்சீவ் பண்ணா பக்தி யோகான்னு இல்லை. வர்ணாசிரமம் பண்ணா பை ப்ராடக்ட்ஸா 2 வரணும். என்னது? வாசுதேவரை நினைக்கணும். நினைச்சா நம்மளுக்கு 2 பை ப்ராடக்ட்ஸ் வரும். மெயின் ப்ராடக்ட் இல்ல, மெயின் பை ப்ராடக்ட். செல்வம் கிடைக்கும், உலக பற்றிலிருந்து ஞானம் கிடைக்கும், உலக பற்றிலிருந்து விடுதலை கிடைக்கும். ஸ்லோகம் மெமரி ஞாபகம் இருக்கா? வாசுதேவே பகவதி பக்தியோக பிரயோஜித ஜனயத்யாசு ஞானம் ஜெயத் அஹைதுகம். ரெண்டு பேரும். சோ மல்லிகா மாதாஜி சம ஸ்பீட்ல போயிட்டு இருக்கீங்க. வெரி நைஸ். அண்ட் பிரேமா மாதாஜி ஆஸ் யூஷுவல். மாதாஜி படிச்சு ஒப்பிச்சோம், அதனால பாயிண்ட் என்னன்னா இப்ப பண்றோமா அப்புறம் பண்றோமா இல்ல, ஞாபகம் பண்றது இருக்கணும்ல. நம்ம ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தாதான் இருக்கும். சோ உங்க மூலமா எனக்கு ரிவிஷன் நடக்குது, உங்களுக்கு அதே மாதிரி நடக்கணும். சோ இப்போ வந்து நெக்ஸ்ட் 5 கைண்ட்ஸ் ஆஃப் லிபரேஷன் என்னன்னு சொல்லிட்டு மல்லிகா மாதாஜி அண்ட் பிரேமா மாதாஜி தவிர வேற யாராவது ஆன்சர் பண்ணுங்க. ஸ்லோகம் இல்ல, என்ன கேக்குறீங்க மாதாஜி? நீங்க சொல்ல வேண்டாம்னு சொல்றேன். 5 விதமா மாதாஜி 5 விதமான முக்தி தானே மாதாஜி? ஆமா ஆமா. சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லக்கூடாதா மாதாஜி? சொல்லக்கூடாது. நீங்களும் மல்லிகா மாதாஜி நெக்ஸ்ட் 5 மினிட்ஸ் பேச மாட்டீங்க. கேக்கல எனக்கு. சாயுஜ்ய முக்தி மாதாஜி. சாட்சி சாஷி சாருபிய சாலோக்கியம். கரெக்ட். யார் சொன்னீங்க? சாருபிய நானும் சொன்னேன், வேற யாரோ சொன்னாங்க. சார்ட்டி சொல்லிட்டாங்களா மாதாஜி? சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது அதான் சொன்னாங்க. சோ ஓகே. சாரூப்ய. ஓகே. சோ பேசிக்கலி சாலோக்கிய சாஸ்தி சாலோக்கிய சாஸ்தி சாரூப்ய ஏகத்வம் அபிதுதா. ஓகே. இப்போ சாயுஜ்யன்னு சொன்னீங்கல்ல விஜயகுமாரி மாதாஜி, அவங்க உண்டி ஆன்சர் பண்ணட்டும். விஜயகுமாரி மாதாஜி அதுக்கு அர்த்தம் என்ன? விஜயகுமாரி மாதாஜி இருக்காங்களா இல்லையா? இருக்கேன் மாதாஜி. நீங்க ஒண்டி ஆன்சர் பண்ணுங்க. நான் சொல்லட்டுமா மாதாஜி? விஜயகுமாரி மாதாஜியா இல்லையா? வெயிட் பண்ணுங்க, சான்ஸ் கொடுங்க மத்தவங்களுக்கும். மாதாஜி கரெக்டா ஞாபகம் வரலைங்க. பரவாயில்ல, தெரிஞ்சதை சொல்லுங்க. 5 லிபரேஷன் இருக்கு இல்லையா? சோ பிரேமா மாதாஜி இப்போ 5க்கும் ஒரு மீனிங் என்னன்னு சொல்லுங்க. நான் சொல்ல மாட்டேன். புஷ்பா மாதாஜி. ஓகே ஓகே, ஒரு செகண்ட். புஷ்பா மாதாஜி சொல்றேன் மாதாஜி. நானு புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாருஜ்யங்கிறது இது பிரம்மன்ல ஒன்றது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் என்ன மாதாஜி? சாயுஜ்ய வந்து சாயுஜ்ய தான் வந்து சாயுஜ்ய தான் அந்த
சாயுஜ்ய சாரூபியங்கிறது நீங்க சொல்ல பகவானை விடுங்க போன்ற மாதாஜி. உருவத்தை பெறுதல் மாதாஜி. அவங்க முழுசும் சொல்ல விடுங்க. சாலோக்கியங்கிறது பகவானுடைய ஒரு உலகத்தில் ஒரு ஒரு பிரேமா மாதாஜி கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. புஷ்பா மாதாஜி சொல்லட்டும். இல்ல நான் தான் சொல்ல சொன்னேன் பிரேமா மாதாஜி. ஏன்னா அவங்க தப்பா சொன்னா எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. இப்போ பிரேமா மாதாஜி புஷ்பா மாதாஜி கிளியரா ஒன்னொன்னா சொல்லுங்க. மாதாஜி சாரூபியங்கிறது பகவானுடைய இதோட ஒன்றுறது மாதாஜி. இதோடனா எதோட மாதாஜி? பகவான் பிரம்மனில் ஒன்றுதல். அது சாரூபிய இல்ல. அதுதான் அதான் சாயு சாரோஜியன்னு சொன்ன மாதாஜி. அதுதான் சாயுஜ்யம். ஓகே ஓகே ஸ்டாப் பண்ணுங்க. பிரேமா மாதாஜி கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவங்க புஷ்பா மாதாஜி வந்து சாயுஜ்யங்கிறது பகவானுடைய அந்த பிரம்மஜோதியில கலக்கிறது அதுதான் மாதாஜி. ஏகத்துவம். ரெண்டுமே அதே ஏகத்துவம். அது அடுத்தது சாரூபியங்கிறது பகவானை போன்ற உருவத்தை பெற்றிருக்கிறது. சாலோக்கியங்கிறது அவருடைய உலகத்துல இருக்க ஆசைப்படுதல். அப்புறம் அடுத்தது சாஷ்டிங்கிறது அவருடைய செல்வத்தை அவருடைய ஐஸ்வர்யங்களை பெற ஆசைப்படுதல். அடுத்து எது விட்டுட்டேன்? சாமீபியம் விட்டுட்டு சாமீபியான பகவானுடைய அருகிலேயே இருக்கிறது. 5 சொல்லிட்டேன் மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. சாமீபிய சாலுக்கிய ஸ்லோகம் காணும் இங்க இருங்க. 3:29:13 வெரி நைஸ். இப்போ ஸ்கிரீன் தெரியுதா? சாலோக்கிய சாஷ்டி சாமீபிய சாரூபிய ஏகத்வம் அபி உதா வியாமானா ந கிருதந்தி வினா மத் சேவானாம் ஜனாக. சாலோக்கிய லோகம் மீனிங் அதுலயே இருக்கு பாருங்க. சானா வித் லோகம், வித் லார்ட் கோயிங் டு த லோகம். சாஷ்டி ரைட், அதே ஒப்புலன்ஸ். அதே மாதிரி பலி மகாராஜ் அதே அப்புலன்ஸ்ல இருப்பார் ரைட். ஒப்புலன்ஸ்னா என்ன சொல்வீங்க தமிழ்ல? ஐஸ்வர்யம். அதே ஐஸ்வர்யங்களோட சாமீபிய அப்படின்னா நம்மள அர்ஜுனர் ரைட் அசோசியேட்டா இருக்கிறது. சாரூபம்னா அதே ரூபம். ஏகத்துவம் சாயுஜ்ய ரெண்டுமே ஒண்ணுதான். ஏகத்துவம்னா ஒன்னானது, சாயுஜ்யனாலும் ஜாயின் ஆறுது. சோ அது ரெண்டுமே வந்து மர்ஜிங். இந்த 5ல வந்து சாயுஜ்யத்தை லிபரேஷனாவே எடுக்க மாட்டாங்க. இந்த 5ல 1 விட்டுலாம் சாயுஜ்ய. இந்த 4 விரும்புறவங்க டிவோட்டீஸா, பியோர் டிவோட்டீஸா நம்மளா யாரு? இல்ல மாதாஜி. நம்ம இத முக்தியே வேண்டாம் மாதாஜி. பகவான் கிட்ட போய் சேரணும். பகவானுக்கு கூட எனக்கு தேவையில்லை. வில்வமங்கல தாக்கூர் கூட சொல்றாங்க. சோ பேசிக்கலி இந்த 4மே வந்து லிபரேஷன் தான். பட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வைகுண்டா பிளானட்ஸ் ரெஃபர் ஆகும். சாலோகம்னா அதே லோகம் எடுக்கிறது, சாஷ்டியனா அதே ஒப்புலன், சாமிப்பியானா அசோசியேட்னு, சாரூபிய இதெல்லாம் வேணும் நம்மளுக்கு. வேணான்னு இல்ல. பட் த பாயிண்ட் இஸ்னா சர்வீஸ் இல்லாம எனக்கு இதெல்லாம் இருந்தா வேணாம். திருப்பி இங்க வரணும் மாதாஜி. அதுக்கு கண்டிப்பா வரமாட்டோம். திரும்பி எல்லாம் வரமாட்டோம். தப்பா புரிஞ்சுக்கிறீங்க கான்செப்ட். வைகுண்டத்துக்கு போனா வரமாட்டோம் தெரியுமா? கிளியரா எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட். நான் பேசுறச்சோ இல்ல மத்தவங்க பேசுறச்சோ கேளுங்க. ப்ராப்ளம் என்னன்னா ஸ்ரவணம் நீங்க ஏத்தாததால எல்லாருமே தப்பாவே அதே ஆன்சர் கண்டினியூ ஆகுது. என்ன தெரியுமோ அது ஆல்ரெடி இருக்கு. என்ன நம்ம ஆட் பண்றோமோ அதுதான் நம்மளோட குரோத். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதே நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்சதே நான் சொன்னேன்னா எனக்கு குரோத்தே இல்ல. என்னோட லெவல்ல இருந்து நான் வந்து கேட்டாதான் எனக்கு குரோத் ஆகும். நீங்க எல்லாம் ஒருத்தர் வந்து இங்க இருப்பீங்க, ஒருத்தர் இங்க இருப்பீங்க, ஒருத்தர் இருக்கீங்க. பட் நீங்க வளரணும்னா மத்தவங்க சொல்றதை நம்ம கேட்டாதான் நம்ம லெவல்ல இருந்து வளரணும். இல்லைன்னா நம்ம இதே லெவல்ல இருப்போம், மத்தவங்க எல்லாம் தெரிஞ்சுட்டு போவாங்க. நாலேஜ் ஷேர் பண்ணணும் கண்டிப்பா. ஆனா நாலேஜ் மத்தவங்க ஷேர் பண்ணாலும் கேட்கணும். இல்லைன்னா நம்ம இப்படியே இருப்போம், நம்மள குரோத் இருக்காது. ஸ்ரவணம் எதுக்கு தெரியுமா? நம்ம குரோத். ஆரல் ரிசப்ஷன் அப்படின்னு இருக்கு. பாகவதம் வந்து நம்ம வியாசர் வந்து எழுதினாரு. ஏன் அப்போ எழுதுறாரு ஓகே. எழுதுறச்சே அவருக்கு வந்து விஷன், அவர் சமாதியா இருக்கறச்சே அவருக்கு வந்து ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வருது? பகவானை பற்றிய எழுதல, ஏதோ அவருக்கு பிரச்சனையா இருக்கு. என்ன மெடிடேஷன்ல ஞாபகம் வருதுன்னா அவருக்கு கலியுகத்துல மக்கள் இனி கஷ்டப்படுவாங்க. அது 2வது பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா அவருக்கு கிருஷ்ணர் வராரு ஞாபகத்துல சமாதியில. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் தான் வருவாரு எல்லாருமே. 2வது வந்து கிருஷ்ணரோட அவருக்கு வந்து வர்றது என்னன்னா மாயா, கிருஷ்ணரோட சபார்டினேட்டா தெரியுது அவருக்கு.
மூணாவது மாயாவோட எஃபெக்ட் தான் நீங்க சொன்ன பாயிண்ட். மனிதர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அந்த 3 மோட்ஸ்ல அவங்க கஷ்டப்படுறாங்க. அப்போ 4வது என்ன நினைக்கிறாருன்னா, ஸ்ரீமத் பாகவம் எழுதினாதான் டெலிவர் ஆவாங்க. 5வது இதோட ஓரல் ரிசப்ஷன், அதுக்கு தான் நான் அதை கொண்டு வந்தேன். காதுல என்ன சொல்ல, செவியில உணர்ந்தா கேட்டாதான் அவங்க லிபரேட் ஆவாங்க என்ற கான்செப்ட் கோசம் தான் அவர் எழுதுறாரு ஸ்ரீமத் பாகவதம். அப்போ என்ன ஆகுதுன்னா, கர்மா ஞானா இருக்கு. ஆனா இது 2 இல்ல கோல் ஃபார் பக்தி. இதெல்லாம் பை ப்ராடக்ட்ஸ் ஆஃப் பக்தி. ஆட்டோமேட்டிக்கா வரும் அப்படின்றதும் உணரிதான் அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் எழுதினாரு. அதனால கிளியரா இருங்க. சாலோக்கியம் சாஷ்டி சாமிப்யம் சாரூபியம் ஏகத்வம் அபியுதா தியாமானான கிருண்ணந்தி வினா மத் சேவானாம் ஜனாக. இது அர்த்தம் என்னன்னா, குந்தி சொல்றாங்கல்ல, விபட சந்துதா சஸ்வத் தத்ர தத்ர ஜெகத்குரு பவதோ தர்ஷனம் யச்சாத் அப்புனர்பவ. எனக்கு பிரச்சனை வேணும்னு கேட்கல, நீ பிரச்சனை இருந்தாதான் நீ வருவேன்னா அந்த பிரச்சனையை நான் எடுத்துக்கிறேன். அதே மீனிங் தான் இதுவும். அதுக்குதான் அதை கொண்டு வந்தேன். இதெல்லாம் கூட எனக்கு வேண்டாம். எனக்கு சேவை கிடைக்கலனா, உன்னோட அசோசியேஷன் கிடைக்கலனா, நான் வந்து உங்களுக்கு எடுத்தோடனே சொன்னேன், சாமிப்பியாக்கு அர்ஜுனார்னு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அப்படி இருந்தும் நம்ம அதை டிசைட் பண்ண மாட்டோமா? பியோர் டிவோட்டிஸ் என்ன சொல்றாங்கன்னா, என்ன நீ நரக்கத்துக்கு தள்ளனா கூட நான் ஒத்துப்பேன். ஏன்னா நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் எனக்கு பெஸ்ட். பட் ஐ நீட் சேவா அப்படின்னு. இட்ஸ் அ ஸ்டேட்மெண்ட். பரீட்சித் சொல்றாரு, எனக்கு ரீபர்த் இருந்தா நான் டிவோட்டி ஃபேமிலியில பிறக்கணும். அப்போ அவருக்கு என்ன அர்த்தம்? எனக்கு லிபரேஷன் வேணாமனா? இல்ல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உன்னோட அசோசியேஷன் தான் முக்கியம், எதுவுமே முக்கியம் இல்லைன்னு சொல்றாங்க. இதுல அதான் ஏகத்துவம் சொன்னேன். ஏகத்துவம் தான் மாயாவதி பிலாசபி. அதுதான் போனா திரும்ப வருவோம். ஆனா இந்த 4மே பர்மனன்ட் அபவுட் தான். சாலோக்கியம்ன்றது வைகுண்டா பிளானட்ஸ்ல அந்த லோகத்துல இருக்கிறது. இட் கேன் ஆல்சோ பி கோலோகா, இல்லைன்னு சொல்லல. ஷாஷ்டின்றது வந்து கிருஷ்ணரோட ஒப்புலன்ஸோட இருக்கிறது. யாருக்கு வேணான்னு. சாமிப்பியான்றது அசோசியேஷன், கிளியரா சொல்றேன் அர்ஜுனர்னு. அது நம்மளுக்கு வேண்டாமா? சாரூபியம்னா அதே ரூபம் எடுக்கிறது. நம்ம கோலோகம் போனாலும் அதே ரூபம் எடுப்போம், ப்ளூ கலர் ரூபம். வைகுண்டம் போனா 400 ஃபார்ம். இந்த இது எல்லாமே அவர் இருக்காரு. சாரூபிய லிபரேஷன் வந்து நிறைய பேர் எடுத்தாங்க, ரைட்? சாரூபம் அதே ரூபம் தான் சிசுபால் கூட எடுத்தாரு. ஸோ பேசிக்கலி இதெல்லாம் வந்து வெரி வெரி எலிவேட்டட். பீஷ்மர் கேட்டது அந்த லிபரேஷன், ரைட்? நம்ம பலி மகாராஜ், சாஷி, அந்த ஒப்புலன்ஸ், இது எல்லாமே கிரேட் தான். இங்க போனா திரும்ப வரமாட்டோம். இட்ஸ் ஆல்சோ வைகுண்டா. ஆனா அதோட மீனிங் என்னன்னா, இதுதான் டாப் மோஸ்ட். ஆனா அது கூட எனக்கு வேண்டாம் உனக்கிட்ட சேவை இல்லைன்னா அப்படின்னு. இட் இஸ் மீன்ஸ் வாட்? உன்னோட அசோசியேஷன், உன்னோட சேவை தான் எனக்கு டாப் மோஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் எனக்கெல்லாம் இதுல எது கொடுத்தாலும் ஏகத்துவம் கஷ்டம். இதுல நான் 3ல எது கொடுத்தாலும் நான் ஓடிடுவேன். இன்னைக்கு இப்போ எஸ் சொல்லுங்க, நான் கிளம்பிடுவேன். பை கூட சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. உங்களை யாரு ஜாயின் பண்ணுவீங்க என்னோட? நான் வரேன் மாதாஜி. வரோம் புஷ்பா மாதாஜி. மாதாஜி, நம்ம 2 பேரும் ஓடிடலாம். இவங்க எல்லாம் உட்காந்துட்டு வரேன் அப்படியே மாதாஜி. பிளான் பண்ணிட்டு வரணும். மாதாஜி நான் வந்துடுறேன் மாதாஜி. என்ன சொல்றேன்னா, கான்செப்ட் எப்பயுமே காத்துட்டு இருக்கிறோம் மாதாஜி. நீங்க தான் சொல்லி இருக்கிறீங்க நம்ம எல்லாம் கை கோத்துக்கிட்டு போலாம்ட்டு. வெரி நைஸ் கலாவதி மாதாஜி. பட் பாயிண்ட் என்ன சொல்ல பின்னாடியே வரேன்னா, வந்துருவோம் மாதாஜி. நம்ம கான்செப்ட் தெரியலன்னா நம்ம மாட்டிப்போன்றதுக்கு தான் இதை கொண்டு வந்தேன். வி ஷுட் பி கிளியர் ஆஃப் என்ன நம்மளுக்கு வேணும்ன்றது. அதுக்கோசரம் இது எல்லாமே வந்து வெரி எஃபெக்டிவ் மீன்ஸ்ன்றதுக்கு தான் நான் அதை எடுத்தேன். ஸோ பேசிக்லி எல்லாமே சாலோக்கிய சாஷ்டி சாமிப்பிய சாரூபிய ஏகத்வம் அபியுதா தியாமானா கிருண்ணந்தி வினா மத் சேவானாம் ஜனாக. எல்லாரும் ஒரு தடவை சொல்லுங்க இந்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. சாஷ்டி சாமிப்யா ஆரோக்கிய சாட்சி சாமிப்ய சாராப்ய மனம் கிருணந்தி சாலோக்கிய சாஷ்டி சாமிப்ய சாரூப்ய ஏகத்வமபி உதா சாலோக்கிய சாஷ்டி சாமிப்ய சாரூப்யத்வம் அபீயதா தியாமானாம் ந கிருண்ணந்தி சேவானம் ஜனாஹ தியாமானாம் ஹரே கிருஷ்ணா. சாலோக்கிய சாஷ்டி சாமிப்ய சாரூப்யேகத்வமபி உதா ஓகே 2 லைன். சாலோக்கிய சாஷ்டி சாமிப்ய சாரூப்யேகத்வம் அபீயதா தியாமானாம் ந கிருண்ணந்தி வினா மத் சேவனம் ஜனாஹ தியாமானாம் ந கிருஹ்ணந்தி வினா மத்சேவனம் ஜனாஹ. தியாமானாமனா கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், நான் கிருண்ணந்தி என்ன எடுத்துக்க மாட்டேனா,
வினா இல்லாம என்ன சேவை இல்லைன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரு ஜனாகனா இங்க சொல்றது வந்து பியோர் டிவோட்டி நம்ம இல்ல. பியூர் So, டிவோட்டி. அதனால ஆமா நம்ம எல்லாம் கொடுத்தா அப்படியே ஓடிடணும். நான்லாம் பியோர் டிவோட்டி. ஐயோ நான் பியோர் டிவோட்டி எதுவுமே வேணாலும் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது. வந்துச்சா சைத்தன்யரும் வேண்டானே சொன்னாரு மாதாஜி. நான் ஜனம் எதுவுமே வேண்டாம், அவரு எனக்கு இதுவும் அதுவும் பகவான் சொன்னது இல்ல பக்தி. மாதாஜி. அவர் இதை சொல்லல. நஜனம் அவர் இது வந்து ஸ்பிரிச்சுவல். இதெல்லாம் சைத்தன்யா சொல்லவே இல்லை. வில்வமங்கன தாக்கூர் சொன்னாரு மாதாஜி. மாதாஜி ஆழ்வார் கூட வில்லமங்கர சொல்றாரு, டாக்கூர் சைத்தன்யா என்ன சொல்றாரு? நதனம் நஜனம் ந சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமயே பக்தி மட்டும் போதும்னு சொல்றாரு மாதாஜி. நம்ம ஜென்ம சோ ஜனன நதனம் நதனம் என்ன எனக்கு சொந்தம் சொத்து கித்து எதுவுமே வேணாம். ஓகே நீ ஒண்டி வேணும். அதேதான் வந்து குந்தியும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க குந்தி வந்து அதேதான். என்ன சொல்றாங்க குந்தி அதே மாதிரி? எனக்கு நீ இருந்தா போதும், கஷ்டம் வந்தாலும் நான் அருகில் Okay, இருந்தா போதும்னு சொல்றாரு ஓகே மாதாஜி. பைசா இருந்தா ப்ராப்ளம்னு ஏதோ ஒரு லைன் வரும் உங்களது. என்னது? ஜென்மைஸ்வரி எக்ஸலென்ட். கம்ப்ளீட் பண்ணுங்க மல்லிகா மாதாஜி. தெரியலையா மாதாஜி? ஜென்மைஸ்வர்ய ஸ்ருத ஸ்ரீபீர் ஏதமான மதப்புமான் நெய்வார்த்தியாபிவாத்தும் வை துவாம கிஞ்சன கோச்சரம். So basically ஜென்மைஸ்வர்ய ஸ்ருத ஸ்ரீபீர் ஜென்மம் ஐஸ்வர்யம் ஸ்ருத ஸ்ரீ இதெல்லாம் இருந்தா டிஸ்அட்வான்டேஜ். நமோ கிஞ்சன வித்தாய நிவிருத்த குண வித்தையே ஆத்மா ராமாய சாந்தாய கைவல்ய பதே நமஹ. நமோ கிஞ்சன வித்தாய அப்படின்னா என்ன அர்த்தம்? நமோ அக்கிஞ்சன ஆக்சுவலி அதனா என்னன்னா மெட்டீரியலி இம்போரிஷ் ஏழை கஷ்டப்பட்டவன் கிட்ட கிருஷ்ணர் வந்து மோர் இருப்பாரு. ஏன்னா அவங்க வாயில இருந்து பிரச்சனைன்னா நான் நேற்று சொன்னதா அடிக்கடி வருவாரு. இதுக்கு அர்த்தம் வந்து ரிச்சா இருந்தா வரமாட்டாங்களா? அம்பரீஷ் மகாராஜும் இருந்தாரு. ஆனா நம்ம அம்பரீஷ் மகாராஜ் மாதிரி இல்ல. பிரச்சனைனாதான் கிருஷ்ணரை நினைப்போம். அம்பரீஷ் மகாராஜ் சந்தோஷத்துலயும் நினைச்சாரு. நம்மள அந்த ப்ராப்ளம் இருக்கு. புஷ்பா மாதாஜி இமீடியட்டா சொல்லுவீங்க, இல்ல மாதாஜி நான் நினைச்சிட்டே இருப்பேன். ஆனா பிரச்சனைன்றச்சே நம்ம நினைக்கிற டெப்த் டிஃப்ரெண்டா இருக்கும். சந்தோஷத்துல நினைக்கிறச்சே அந்த டெப்த் வேற, இன்டென்சிட்டி வேற. ரைட்? இப்போ வந்து நான் வந்து அதான் நான் சொன்னேன். அந்த இது சொல்றச்சே என் டாட்டரு அதே மாதிரி முந்தா நேத்து காலையில வந்து கீழே உட்காந்து பண்ணிட்டு இருந்தேன் கிச்சன்ல பூஜை ரூம் முன்னாடி. எவ்வளவு தடவை கூப்பிட்டுருப்பேன். அங்கிருந்தே இது கொண்டு வா அதுவான்னு யாருமே கேட்க மாட்டாங்க. ரூம்ல ஏசி போட்டுட்டு ரூமுக்குள்ள எங்க அம்மாவும் என் பொண்ணும் இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வந்து அந்த தண்ணி கேனை ஹெல்ப் பண்ண கேட்டேன். அது மேல 6 அடியில இருந்து தொப்புன்னு விட்டாரு. என்னோட பேட்ல அது டபக்குன்னு என்னோட லக்குன்னு கூட சொல்லலாம். கால்ல விழுந்துச்சு. சரியா ஆல்ரெடி கால் 2 அராகுரால தான் இருக்கு. விழுந்துச்சு. அப்போ நான் கத்துறதுக்கு முன்னாடி அந்த சவுண்ட்லயும் அந்த கத்துலயும் என்ன ஆச்சு அப்படின்னா வீட்டுல இருந்த எல்லாருமே என்னோட 2 பூனைகளும் ஓடிட்டாங்க. அங்க இருக்கச்சு அவங்களுக்கு சாப்பாடு போடுறச்சதான் ஆச்சு. என்னோட சாப்பாடும் நான் பக்கத்துல வச்சுட்டேன். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து ஓடி வந்தாங்க பாருங்க ஒரு ஸ்பீட்ல. அப்போ எனக்கு பொண்ணுக்கு வேற உடம்பு சரியில்லை. படுத்துட்டு இருக்கச்சே எந்திரிக்கவே முடியாதவ அப்போ ஏன் வந்தாங்க? ஏன்னா அதுக்குதான் சொல்றேன் அந்த வாய்ஸோட இன்டென்சிட்டி. ரைட்? போகணும்ன்றச்சே அந்த வலியும் தெரியாம ஓடி வருவாரு. இதேதான் கஜேந்திர மோட்சம். அந்த கஜேந்திரரோட இன்டென்சிட்டி வாஸ் சோ ஹை தட் கிருஷ்ணர் வந்து கர்கா புர்கான்னு இருந்ததெல்லாம் விட்டு ஓடி வந்தாராம். இன்டென்சிட்டி மேட்டர்ஸ் அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த இன்டென்ஸ்ல நமக்கு பிரச்சனை இருந்தாதான் கூப்பிடுவோம். இது கேட்கல மாதாஜி. மாதாஜி துக்கத்துல வந்து தான் இன்டென்சிட்டி ஜாஸ்தி இருக்கு மாதாஜி. எக்ஸாக்ட்லி இன்டென்சிட்டி வந்து ரொம்ப இருக்கும். ஏன்னா டைவர்ஷன் இருக்காது. சந்தோஷத்துல நம்ம வந்து எக்கச்சக்க டைவர்ஷன் இருக்கும். ஜாலி இருக்கும், சாப்பிடுறது இருக்கும், பாக்குறதுல இருக்கும். ஆல் ஒப்புலன்சஸ் ஆர் ஹாப்பி. துக்கத்துல எல்லா நம்ம என்ன சொல்றீங்க இந்திரியாங்களும் அந்த துக்கமே ஃபோக்கஸ் பண்ணிருக்கோம். அந்த துக்கம் ஃபோக்கஸ் பண்றதால அந்த துக்கத்தை விட்டு வெளில வரணும்னா கிருஷ்ணருக்கு ஃபுல்லா ஃபோக்கஸ் கொடுப்போம். சந்தோஷத்துல நம்மளோட இந்திரியங்கள் போத் ஞானேந்திரிகள் கர்மேந்திரிகள் எல்லாம் மத்த விஷயங்கள்ல ஃபோக்கஸ் ஆயிருக்கும் அப்படின்னு. பிள்ளைங்கள் தான் அதை என்ஜாய் பண்ண மாட்டேன். என் வாய்ஸ் கிளியரா இருக்கா இல்லையா? நடுவுல உள்ள போயிடுச்சு மாதாஜி. ஓகே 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 இது வந்து நம்ம நாளைக்கு ஆழ்வார் கூட பாடி இருக்காரு மாதாஜி, இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் வேண்டேன் அரங்கமான நகருளானே. வெரி நைஸ். சோ பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரரே ஆயத்தம் ஆயத்தம் அச்சுவை தவிர யான் போய் தவிர யான் போய் இந்திர இந்திர லோகமாலும் லோகம் ஆளும் அச்சுவை அச்சுவை பெரிதும் பெரிதும் வேண்டேன் அரங்கமா அரங்கமா நகருளானே. நகருடானே. ஹரே கிருஷ்ணா. Thank you, very nice. Hare Krishna. Vancha kalpadrupyascha kripa sindhubhyaiva cha patitanam pavanebhyo vaishnavebhyo namo namah ananta koti vaishnav jai Srila Prabhupada ki jai Namacharya Haridas Thakur ki jai. Hare Krishna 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 Hare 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 Rama